எது கேட்டாலும் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே இண்டஸ்ட்ரியல் எல்லாமே A to Z கிடைக்கும். இது வந்து ஆங்கிள் கிரைண்டர், கான்கிரீட் ஒர்க் யூஸ் பண்றது. இது இண்டஸ்ட்ரியலுக்கு வேண்டி கொடுக்கறதுங்க. ஹேமரிங், செவுத்து ஒர்க் வேண்டி. இது வந்து மார்பிள் கட்டிங், டைல்ஸ் கட்டிங்பாங்க. இது டெமோலிஷன் ஒர்க். இது ப்ளோயர். இதுல 10 kg 11 kg 15 kg வரைக்கும் எல்லா ரேஞ்சுமே இருக்கு. இதே இதுல வந்து எலக்ட்ரிக்லயே இருக்கு, நம்மள்ட்ட கார்லெஸ்லயே இருக்கு, நுமேட்டிக்லயே இருக்கு. இது வேக்கம் கிளீனருங்க. இது வந்து இம்போர்ட்டட். இந்த கார் வாஷர் வந்து வீடு கிளீனிங் பண்றதுக்கு, காருக்கு, பைக்குக்கு எல்லாத்துக்கும் வாங்கி போட்டா கவலையே இல்ல. ஆமா, இது மரம் இருக்கிற மிஷினுங்க. பெட்ரோல்ல சின்ன வெல்டிங்ல இருந்து ஹெவி டியூட்டி நீங்க எவ்வளவு பெரிய வெல்டிங் மிஷினா இருந்தாலும் அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்க, மிக் வெல்டிங்ல மேக்ஸிமம் கேஸ் வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மிஷின் வந்து எப்படின்னா கேஸே தேவையில்லைங்க. வாரண்டில எப்படி? வாரண்டி வந்து 1 இயர் சர்வீஸ் வாரண்டிங்க. சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ்ங்க. ஃப்ரீ சர்வீஸ். எங்கள்ட்ட வந்து பஜாஜ் கார்டு இருக்குங்க. உங்களுக்கு பஜாஜ் கார்டு இல்லைனாலும் வந்தீங்கன்னா நாங்களே கார்டு போட்டு உங்களுக்கு இதே லோன்ல இஎம்ஐலயும் பண்ணி தருவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுமாக்கா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம பவர் டூல்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். ரொம்பவே ஃபேமஸ் நஞ்சப்பா ரோட்ல S.A. Traders அங்க தான் வந்திருக்கோம். ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி ரேட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. பெஸ்ட் குவாலிட்டியில் நம்ம பிரதர்ஸ்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் பிரதர், உங்கள் பேர் அப்படியே உங்கள் கடை பேர் சொல்லிடுங்க. என் பேர் அஸ்கர், என் கடை பேர் S.A. Traders. சூப்பர். எங்கே கரெக்டாக லொக்கேட்? நஞ்சப்பா ரோட்டில் சோமசுரா மில்லு கேட்டில் NTC ஆஃபீஸ் நியர் கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ் விநாயகர் கோயில் கட்டில் என் கடை இருக்கு. S.A. Tradersனு நாங்கள் ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் பண்ணுறோம். ஆல் பவர் டூல்ஸ் அண்ட் மெஷினரிஸ், இண்டஸ்ட்ரியல்ஸ், வெல்டிங், வுட் ஒர்க்கிங், நியூ மெஷினரிஸ், எது கேட்டாலும் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே இண்டஸ்ட்ரியல் எல்லாமே A to Z கிடைக்கும். மிஷின்ஸ்லாம் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறதா கேள்விப்பட்டேன். அதை பற்றி சொல்லிடுங்க. புதுசாக ஏதாவது உங்களுக்கு நியூ ஏதாவது அவங்க பண்ணுறோம், புதுசாக அந்த மிஷின் இல்லை, புதுசாக தான் செய்யணும் அப்படின்னா, நியூ ப்ராஜெக்ட்னா கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் அது R&D பண்ணி செஞ்சு கொடுத்துருவீங்க. சூப்பர். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பவர் டூல்ஸ் பற்றி ஃபுல்லாக பார்த்துடலாம். ப்ரோ, உங்கள் பேர் சொல்லிடுங்க. என் பேர் வந்து அஸ்ரஃப்ங்க. நான் அவரோட பிரதர். நாங்கள் 2 பேரும் இந்த ஆஃபீஸில் இருப்போம். சூப்பர். எங்களோட வந்து பவர் டூல்ஸ் பார்த்துங்க. இது வந்து ஆங்கிள் கிரைண்டர், பேக் சுவிட்ச், சைடு சுவிட்ச். இது வந்து கான்கிரீட் ஒர்க் யூஸ் பண்றது. இது இண்டஸ்ட்ரியலுக்கு வேண்டி கொடுக்கறதுங்க. இது வந்து ஹேமரிங், செவுத்து ஒர்க் வேண்டி கொடுக்கறதுங்க. இது வந்து மார்பிள் கட்டிங், டைல்ஸ் கட்டிங்பாங்க. இது டெமோலிஷன் ஒர்க். இது ப்ளோயர். இந்த மாதிரி உங்களுக்கு இதுல வந்து 5 kg, இதுல 10 kg 11 kg 15 kg வரைக்கும் எல்லா ரேஞ்சுமே இருக்கு. அதே மாதிரி இந்த கிரைண்டர்லயும் உங்களுக்கு 4 inch 5 inch 7 inch 9 inch வரைக்கும் இருக்குங்க. ஹேமர் மிஷின்ஸும் அந்த மாதிரி தாங்க. எல்லா ரேஞ்சிலுமே எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. இப்போ நீங்க பாக்குறது வந்து பவர் டூல்ஸுங்க. இதே ஐட்டம்ஸ் உங்களுக்கு கார்ட்லெஸ்ல வேணும்னாலும் கார்ட்லெஸ்ல கிடைக்கும். அதாவது பேட்டரி டைப். இது வந்து பேட்டரி டைப்புங்க. சூப்பர். ட்ரில்லிங். இதே இதுல வந்து எலக்ட்ரிக்லயே இருக்கு நம்மள்ட்ட, கார்ட்லெஸ்லயே இருக்கு, நுமேட்டிக்லயே இருக்கு. நீங்க எதுல கேட்டீங்கனாலும் அதுல எல்லா டூலுமே நாங்க தருவோம். இப்போ இது ஹேமர் மிஷின், இந்த ஹேமர் மிஷின் எலக்ட்ரிக்கலுங்க. இதே ஐட்டம் பேட்டரியில இருக்கு எங்கள்ட்ட. அது இல்லாம ஏர்லயே இருக்கு. நீங்க எப்படி கேட்டீங்கனாலும் தரும். நம்மள்ட்ட எல்லா ஐட்டம்ஸும் இருக்கு. பிரைஸ் ரேஞ்ச்ல சொல்லுங்க. பிரைஸ் வந்து நம்மளது ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து ஆங்கிள் கிரைண்டர்னு எடுத்துட்டீங்கன்னா மினிமம் 950 900 ல இருந்து ஸ்டார்டிங் ஆகுங்க. ஹேண்டில் மிஷின்னா ஒரு 650 700 ல இருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. மத்தபடி கட்டர் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா 1300 அந்த ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகும். வாரண்டில எப்படி? வாரண்டி வந்து 1 இயர் சர்வீஸ் வாரண்டிங்க. உள்ள ஒரு ஸ்பேர்ஸ்க்கு வந்து சார்ஜஸ் வரும். சர்வீஸ் வந்து ஃப்ரீ சர்வீஸ்ங்க. ஃப்ரீ சர்வீஸ். ஆமா, எல்லா ஸ்பேர்ஸ் A to Z நம்மள்ட்டே கிடைக்கும். நாங்களே எந்த கவலையும் இல்ல. எல்லாமே A to Z 1 இயர் இல்லங்க. அதுக்கு அப்புறம் இருந்தாலும் நாங்களே பண்ணி தரோம். சர்வீஸ் பண்ணி தரோம். உள்ள ஒரு ஸ்பேர்ஸ்க்கு மாத்திரம் சார்ஜ் தரணும். இதுல இன்னொன்னு என்னன்னா, எங்கள்ட்ட வந்து பஜாஜ் கார்டு இருக்குங்க. நீங்க வந்து பஜாஜ்ல வந்து இஎம்ஐ போட்டு எடுக்கணும்னாலும் எங்கள்ட்ட வந்தீங்கன்னா நாங்க பஜாஜ்ல இஎம்ஐ போட்டு எடுத்து கொடுப்போம். சப்போஸ் உங்களுக்கு பஜாஜ் கார்டு இல்லைனாலும் வந்தீங்கன்னா நாங்களே கார்டு போட்டு உங்களுக்கு இதே லோன்ல இஎம்ஐலயும் பண்ணி தரோம். புதுசாவே எடுத்து கொடுப்போம் கார்டு. அதுல இருந்து நீங்க பவர் டூல்ஸ் எடுத்து நீங்க இஎம்ஐ மாதிரியும் கட்டிக்கலாம். அந்த ஆப்ஷன் நாங்க பண்ணி தரோம். பஜாஜ் கார்டு உங்கள்ட்ட இருந்தாலும் வாங்க, அதுவும் பண்ணி தரோம். கார்டு இல்லைனாலும் நாங்களே போட்டு எடுத்து கொடுத்துப்போம். சூப்பர் சூப்பர். பாருங்க, இது வேக்கம் கிளீனர். ஓகே. இது வேக்கம் கிளீனருங்க. இது வந்து இம்போர்ட்டட். இது வந்து ரூட்ஸ் இன் கம்பெனி வருதுங்க. என்ன பிரைஸ் வருதுங்க? இது எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 3850 அந்த ரேஞ்சில ஸ்டார்ட் ஆகுங்க. கீழ இருக்கிறது வந்து ஹெவி டியூட்டிங்க. அது ரூட்ஸ் கம்பெனி வருது. கொஞ்சம் பிரைஸ் காஸ்ட்லியா இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். ஓகே, சூப்பர். பாருங்க, இது வந்து கார் வாஷர். இந்த கார் வாஷர் வந்து வீடு கிளீனிங் பண்றதுக்கு, காருக்கு, பைக்குக்கு எல்லாத்துக்கும் வாங்கி போட்டா கவலையே இல்ல. ஆமா, எல்லா ஓன் யூஸ் வீட்ல எல்லா வீட்டுக்குமே இது தேவைப்படும். சூப்பர். நார்மலா இது யூஸ் பண்ணலாங்க. இது வந்து ஸ்டாண்டர்ட். உங்களுக்கு ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து 3300 rupeesல இருந்து ஸ்டார்டிங். அப்போ உங்களுக்கு நீங்க என்ன ரேஞ்சில வேணாலும் தரலாம். எல்லா பட்ஜெட்லயும். கார் வாஷ் பண்ணாலே ஒரு 500 ரூபாய் அந்த மாதிரி வாங்கிடலாம். ஆமா, அது இது நம்ம வீட்ல வச்சு 2 டைம் 4 டைம் சர்வீஸ் பண்ணா கார் வாஷ் நமக்கு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கீங்க. எல்லாமே A to Z தந்துருவோம். ஓகே, A to Z தந்துருவோம். இது மரம் இருக்கிற மிஷினுங்க. பெட்ரோல்ல மரம் இருக்கலாம். இதுலயே வந்து புல்லு வெட்டுற மிஷின் இருக்கு பெட்ரோல்ல. அப்புறம் உங்களுக்கு இதுலயே கார்ட்லெஸ் இருக்கு. கார்ட்லெஸ்னா பேட்டரி டைப் வச்சு கட் பண்றது இருக்கு. இதுல பேட்டரி டைப் இருக்குங்க. அதுலயும் பண்ணலாம். அந்த டைப்பும் நம்மள்ட்ட இருக்குங்க. பாருங்க, அது விட்டா வெல்டிங் மிஷின். நம்மள்ட்ட வந்து மினிமம் சின்ன வெல்டிங்ல இருந்து ஹெவி டியூட்டி நீங்க எவ்வளவு பெரிய வெல்டிங் மிஷினா இருந்தாலும் அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்க, இது வந்து ஆர்க் வெல்டிங். ஓகே, சரிங்களா? இதுக்கு அடுத்து பாருங்க, இது வந்து மிக் வெல்டிங். இந்த மிக் வெல்டிங் எப்படின்னா உங்களுக்கு மிக் வெல்டிங்ல மேக்ஸிமம் கேஸ் வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மிஷின் வந்து எப்படின்னா கேஸே தேவையில்லைங்க. டைரக்டா எலக்ட்ரிக் லைன்லயே மிக் வெல்டிங் வேலை செய்யலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்ஸுங்க. இதுலயே கேஸ் வச்சு வேலை செய்யற மிக் வெல்டிங் தான் நம்மள்ட்ட இருக்குங்க. அதுவும் இருக்கு. டிக்கு, மிக், ஆர்க் எல்லா மிஷின்ஸும் நம்மள்ட்ட இருக்கு. வெல்டிங் என்ன ரேஞ்சில இருக்குன்னா நம்மள்ட்ட வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் உங்களுக்கு 3000 rupeesல இருந்து ஸ்டார்டிங். 3000 ல இருந்து. ஆமா ஸ்டார்டிங். ஓகே. இது ஹெவி டியூட்டிங்க. ஹெவி டியூட்டி. இது ஹெவி டியூட்டி 200 ஆம்ஸ்ல. அது 250 ஆம்ஸ் வரும். இது 300 ஆம்ஸ்.
இது 300 300 ஆம்ஸ். இதுக்கு அடுத்து 400. ஆமா இது ஹெவி. இதுக்கு அடுத்து 400 ஆம்ஸ் வேணும்னா 400. எவ்வளோ நீங்க எத்தனை ஆம்ஸ் சொன்னீங்களோ அத்தனை ஆம்ஸ்ல தரலாம். சூப்பர். நம்மள்ட்ட எல்லா ரேஞ்சுமே இருக்கு. நான் பவர் டூல்ஸ் பத்தி மேக்ஸிமம் எல்லாமே பார்த்தாச்சு. இன்னும் ஏகப்பட்ட பொருள் நிறைய இருக்கு, அது கொஞ்சம் போயிட்டே இருக்கும். மிஷினரிஸ்ல என்னென்னலாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க? இது பாத்தீங்கன்னா வுட் ரூட்டர் மிஷின் சொல்லுவோம். ஓகே. இந்த ரூட்டர் மிஷின் எப்படின்னா வுட்ல டிசைன் பண்றதுக்கு உண்டானது. அதுலயே வுட் கட்டிங் பண்றது. ஓகே. அந்த மாதிரி உங்களுக்கு ஆர்ச் கட்டிங், அந்த மாதிரி நீங்க என்ன கட்டிங்களோ வுட்ல கட்டிங், பஃபிங், பிளானிங், சர்ஃபேஸ், அந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் மிஷினும் வுட் ஒர்க்கிங் உண்டானது எல்லாமே நம்ம பண்றோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அடுத்து எடுத்துட்டீங்கன்னா ஒயர் ஸ்லீவர் மிஷின். அதாவது ஒயர் அது வந்து இப்போ நார்மல் சாதா ஒயர் எல்லாம் வருது இல்லையா, நம்ம எலக்ட்ரிக் லைன் ஒயர் எல்லாம் கொடுக்கும். அந்த ஒயர்ஸ் வந்து நிறைய வேஸ்டேஜ் எல்லாம் நிறைய ஆயிரும். அந்த வேஸ்டேஜ் ஒயரை வந்து என்ன பண்ணுவாங்க, கொண்டு போய் ஸ்கிராப் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த ஒயரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு உள்ள இருக்கிற காப்பர் மட்டும் தனியா எடுத்து அதை வந்து தனியா அது தனியா பிரைஸ்க்கு இது தனியா பிரைஸ்க்கு ஸ்கிராப் பண்ணுவோம். ஸோ அதான் பெனிஃபிட்டா இருக்கும். அது வந்து ஒரு தொழிலாவே எல்லாருமே பண்றாங்க. ஸோ அது ஒரு கைத்தொழில் மாதிரி இருக்கு. சின்ன பட்ஜெட்ல ஒரு நல்ல தொழிலா நம்மளே செய்யலாம். அது எவ்வளவு வருதுன்னா? அது வந்து உங்களுக்கு 58 ரூபா வருது. 58 ரூபா வித் மோட்டர் ரன்னிங் கண்டிஷனோட கொடுத்துருவோம். சூப்பர்ண்ணா. நீங்க ஒயர் மாத்திரம் எடுத்து உள்ள ஓட்டினா அந்த பக்கம் காப்பர் தனியா, பிளாஸ்டிக் தனியா, நீங்க ரெண்டும் எடுத்து தனித்தனியா ஏட போட்டு போயிட்டே இருக்கலாம். வீட்டுல நார்மல் லேடிஸ் 1 இயர் வாரண்டியோட தருவோம். வீட்டுல இருக்க லேடிஸே யூஸ் பண்ணலாம். லேடிஸ் அவ்வளோ ஹேண்டியா இருக்கும். நம்ம நார்மலா வீட்டுல ஒரு லேடிஸ் இருக்காங்க, அவங்க வீட்டுல சும்மா இருக்காங்க, நான் எடுத்து பண்றேன்னா அவங்க வீட்டுல ஹஸ்பண்ட் வேலைக்கு போவாரு, வைஃப் வந்து அந்த மாதிரி வேலை செஞ்சு போகலாம். அடுத்து இப்போ இது பாத்துக்கிட்டா ஜென் செட்டுங்க, பெட்ரோல் ஜென் செட். இப்போ கரண்ட் இல்லாத டைம்ல வீட்டுல இல்ல ஆபீஸ்ல ஃபேக்டரியில எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு பெட்ரோல் இன்ஜின் ஜென் செட் வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அது அந்த மிஷின். அதுக்கு அடுத்து எடுத்துட்டீங்கன்னா காங்கிரீட் கட்டிங் மிஷின். அதாவது செவரு காடி எடுக்கிறதுங்க, பைப் காடி டைரக்டா போடுவாங்க. நம்ம வந்து சுத்தி வச்சு அடிச்சு உடச்சு காடி எடுத்து பைப் ஃபிட் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து பிளைடு போட்டு ஒரே ரோ வச்சு இழுத்தீங்கன்னா வந்துரும். ஆமா, டைரக்டா காடி வந்துரும். பைப்பை மாத்திரம் ஃபிட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி மிஷின் அது. அதுக்கு அடுத்து எடுத்துட்டீங்கன்னா கார் வாஷர் மிஷின், பிஸ்டன் டைப், 3 பிஸ்டன் டைப். இந்த ஒர்க் ஷாப்ல 3 வீலர் 4 வீலர் ஒர்க் ஷாப்ல பாத்தீங்கன்னா லாரி எல்லாம் அடிச்சு கிளீன் பண்ணுவாங்க. அந்த பிஸ்டன்ஸ்க்கு உண்டான கார் வாஷர், அந்த ஸ்டாண்டு, வண்டி ஏத்துற ஸ்டாண்டு, 2 வீலர் ஏத்துற ஸ்டாண்டு எல்லாமே நம்மள்ட்ட இருக்கு. அது இல்லாம ஃபோமிங் கன்னு, கேரேஜ் ஐட்டம், 2 வீலருக்கு உண்டான எக்யூப்மெண்ட், ஸ்பேனர்ஸ், அது எல்லாமே பண்றோம். இது இல்லாம அடுத்து எடுத்தீங்கன்னா ஸ்டாண்ட் டைப் ட்ரில் மிஷின். இது கிரில் ஒர்க் ஷாப் கண்டி யூஸ் பண்ணுவாங்க. கிரில் ஒர்க் ஷாப்ல நீங்க வெல்டிங் யூஸ் பண்ணுவாங்க, கட் ஆஃப் மிஷின்ஸ், பவர் டூல்ஸ், அப்புறம் இந்த மாதிரி ட்ரில்லிங் மிஷின்ஸ், இந்த மாதிரி வெல்டிங் ஒர்க் ஷாப்க்கு உண்டானது A to Z எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. பைப் பெண்டிங் மிஷின். பைப் பெண்டிங்ல வந்து மேனுவல் இருக்கு, அப்புறம் ஹைட்ராலிக் இருக்கு, அப்புறம் மோட்டரைஸ் இருக்கு. நீங்க எப்படி கேட்டீங்கனாலும் எல்லா டைப் பைப் பெண்டிங்ஸும் நம்ம ரெடியில இருக்கு. எல்லாமே, அதாவது 6 இன்ச்ல இருந்து நீங்க 6 இன்ச் 12 இன்ச் பைப்பா இருந்தாலும் நம்மளால பெண்ட் பண்றதுக்கு எல்லா டைப்பும் நம்ம கொடுத்துருவோம். அதுக்கு அடுத்து எடுத்தீங்கன்னா இந்த கட்பூரம் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்றாங்க இல்லைங்களா, அந்த மிஷின் இருக்கு. கட்பூரம் மிஷின் இருக்குங்க. கிச்சன் எக்யூப்மெண்ட் சம்பந்தப்பட்ட மிஷின்ஸ் நீங்க என்ன சொன்னீங்கனாலும் நம்ம கொடுக்கலாம். நம்மள்ட்ட எல்லாமே இருக்கு. மாவு அரைக்கிற மிஷின், பவர் டூல்ஸ் இல்லாம இது இந்த மிஷினரிஸ் நம்மள்ட்ட இருக்கு. மிஷினரிஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே நம்மள்ட்ட வந்து. அதுக்கப்புறம் சின்னதா டேபிள்ஸ் ஒன்று காமிச்சிருக்கோம். இந்த டேபிள்ஸ் அப்படின்னா வுட் கட் பண்றதுக்கு. பெரிய டேபிள்ஸ் வச்சு மோட்டரைஸ் வச்சு பண்றது இருக்கு. இது மினிமம் சின்னதா காம்பாக்டா நம்மளே வச்சு சின்ன ஹவுஸ் யூஸ் பண்றாங்க. அவங்க கட்டிங் பண்றதுக்கு அவங்க ஈஸியா வச்சு ஹேண்டியா யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி உண்டான கட்டிங் மிஷின். கோயம்புத்தூர்ல இருக்கவங்க டைரக்டா இங்க வந்துருவாங்க. வேற ஊர்ல இருக்கவங்க என்ன மாதிரி ஃபெசிலிட்டி பண்ணி தரீங்க? வேற ஊர்ல இருக்கவங்க எங்களுக்கு கூப்பிட்டு எங்க நம்பர்ஸ் நாங்க கொடுத்துருக்கோம் கீழே. அதுக்கு நீங்க கால் பண்ணலாம். இல்ல வாட்ஸ்அப்ல உங்களால கால் பண்ண முடியல, பிஸியா இருக்கீங்கன்னா வாட்ஸ்அப்ல எங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு விடுங்க. உங்களுக்கு என்ன வேணுங்கிறத, இல்ல உங்கள்ட்ட அதோட போட்டோஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. நான் அது எங்கள்ட்ட என்ன இருக்கோ அதுக்கு உண்டான போட்டோ, ரேட்டு எப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருவோம். ஆமா, எல்லாமே போட்டு கொடுத்துருவோம். நீங்க எங்களோட ஜிபே நம்பர் அனுப்பிச்சிடுவோம். அதுல நீங்க கேஷ் கட்டிட்டீங்கன்னா இன்னைக்கு கேஷ் கட்டினீங்கன்னா இன்னைக்கு ஐட்டம் புக்கிங் ஆயிரும். அடுத்த நாள் உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும். அடுத்த நாள் டெலிவரி சேஃப்டியா போயிடும். 100% போயிடும். மிஷினரிஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ பெரிய மிஷினரிஸா இருந்தா மேனுஃபேக்சர் பண்ற டைம்ல நாங்க டைம்ஸ் கேட்போம். நாங்க அவங்கள்ட்ட சொல்லுவோம் டைம்ஸ் இவ்வளோ டைம் ஆகுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். நார்மல் பவர் டூல்ஸ் மிஷினரிஸ் ரெடியா இருக்குன்னா ஒரே நாள் தான். இன்னைக்கு பேக் பண்ணி புக் பண்ணா நாளைக்கு ஒரு நாள் மிஷினரிஸ்னா மினிமம் ஒரு நாள் 2 நாள் கொடுத்துருவோம். புதுசா மேனுஃபேக்சர் பண்ணும்போது டைம் கொடுப்போம். டைம் கேட்போம் அவங்கள்ட்ட, இத்தனை நாள் எங்களுக்கு டைம் ஆகும் சொல்லி நாங்களே அவங்கள்ட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க எத்தனை நாள் சொல்றாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுப்போம். சூப்பர். எங்களுக்கு வந்து S.A.TRADERSங்க. நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, எங்களுக்கு வந்து பவர் டூல்ஸ் இருக்குங்க, ஹேண்ட் டூல்ஸ் இருக்கு, நொமேட்டிக் இருக்கு, அது இல்லாமல் பேட்டரி டைப் கார்ட்லெஸ் இருக்கு, இது இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது ஏதாவது கேட்டிங்கனாலும் பண்ணி தருவோம். புதுசாக மிஷினரிஸ் நீங்கள் ஏதாவது மேனுஃபேக்சர் பண்ணுறீங்கனாலும் அதுக்கு உண்டான மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் பண்ணி தருவோம். அந்த மாதிரி மிஷினரிஸும் மேனுஃபேக்சர் பண்ணி தருவோம். அது இல்லாமல் பைப் பெண்டிங்கு, மோட்டரைஸு, இது இல்லாமல் மிஷினரிஸ் நீங்கள் என்ன மாதிரி வுட் ஒர்க்கிங் கேட்குறீங்களா, இண்டஸ்ட்ரியல் கேட்குறீங்களா, என்ன மாதிரி கேட்குறீங்க, வெல்டிங் கேட்குறீங்களா, நீங்கள் எந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்க்கு எப்படியெல்லாம் மிஷின்ஸ் கேட்குறீங்களோ அந்த மிஷின்ஸும் நாங்கள் என்ன பண்ணுவோம். வந்தால் வாங்க வெளியே போவோம். எங்களால் எவ்வளோ கஸ்டமர்ஸ்க்கு சர்வீஸ் பண்ண முடியுமோ 100% பண்ணுவோம். சூப்பர். இது இல்லைன்னு கிடையாது. அவங்களுக்கு என்ன ஐடியா இருக்கோ, ஐடியா இல்லைனாலும் எங்கள் சைட்லேருந்து என்ன இருக்கோ நாங்கள் ஐடியாவும் கொடுப்போம். ப்ளஸ் அவங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அது எவ்வளோ அட்வான்ஸாக செஞ்சு தர முடியுமோ அது அவ்வளோ அட்வான்ஸாக எங்களால் பண்ணி கொடுத்துருவோம். பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம சேனல் வந்து பண்ணி கொடுத்துருவோம். 100% பண்ணி தரோம். சூப்பர்ண்ணா. தேங்க்யூண்ணா. ஓகேண்ணா. தேங்க்யூ. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கன் பண்ணி ஆல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.